வெல்கம் டு ஆம்பளைஸ் கிச்சன். இன்றைக்கி நான் உணவு சம்மந்தப்பட்ட வீடியோ போடலைங்க. இது சளிக்கு மருந்து, உங்களுடைய உடம்புடைய எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக கூட்டக்கூடிய ஒரு கை வைத்தியம், கை மருந்து. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு கஷாயத்தை பற்றி இன்றைக்கி நான் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோவை எனக்காக இல்லைங்க, உங்களுக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி தயவு செஞ்சு கேளுங்க. உங்கள் உடம்புல சளியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சளி நம்ம உடம்புல பல விஷயங்களுக்காக உருவாகுது. குடலில் உருவாகுது, மூக்கில் உருவாகுது, நுரையீரலில் உருவாகுது, இப்படி பல இடங்களில் உருவாகுதுங்க. அது எதிர்ப்பு சக்தி உள்ள பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் எதிர்த்து போராட்டத்துக்காக அதில் சில என்ஜைம்ஸ்லாம் இருக்குது. அது தேங்கி உடலில் அப்படியே இருக்கும் பொழுது அது கட்டியாகி பல தொந்தரவுகளை கொடுக்குதுங்க. இப்போது அந்த சளியை பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான ஒரு பாட்டி வைத்தியம், ஒரு வீட்டு வைத்தியம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் இருக்கக்கூடிய சில மருந்து பொருட்கள், மூலிகை பொருட்கள், ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வைத்து நம்ம எப்படி பார்த்திங்கன்னா நம்ம பழங்காலத்தில் நம்ம பாட்டிங்க முன்னோர்கள் பார்த்திங்கன்னா தன்னோட சளி பிரச்சனைகள்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க, சளியை நீக்கிக்கிட்டாங்க, உடம்பை சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோக்கள் நான் போட போகிறேன். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர் தோழிகள் தயவு செஞ்சு இனியாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை மறக்காமல் டங்குன்னு தட்டி விடுங்க. சளிங்கிறது நம்ம குடிக்கிற தண்ணியால் மட்டும் உருவாகிறது கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியான செரிமானம் ஆகலைன்னாலும் சளி உருவாகும். புகைப்பிடிக்கிறதுனால உருவாகும், மாசான காற்றை சுவாசிக்கிறதுனால உருவாகும், சீதோசன நிலையினால் உருவாகும். இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குங்க. என் உடம்புல இருக்கிற சளியை முழுமையாக அகற்றி உடம்பை புத்துணர்ச்சியாக்கணும், என்னால் 48 நாள் இந்த கஷாயத்தை செஞ்சு கடைபிடிக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் மேற்கொண்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கவனித்து பாருங்கள். இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். தெளிவாக ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் சுண்டு விரல் அளவுக்கு ஒரு இஞ்சி எடுத்து தோல் சீவி வச்சுக்கோங்க. 4 கிராம்பு, 2 ஏலக்காய், துளசி கிடைச்சா நல்லது, 3-4 இல்லைன்னா இலை. அடுத்தது சீரகம் 1 டேபிள் ஸ்பூனுங்க. குருமிளகு 15 குருமிளகு எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 பொருட்கள் தவிர வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பொருளும் நீங்கள் சேர்த்தவே வேண்டாம். துளசி கிடைச்சா சேர்த்துங்க, இல்லைனாலும் இந்த 5 பொருட்களே போதும். இதை எடுத்து ஒரு நல்ல இடிகல்லையோ மிக்சிலேயோ போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 300 மில்லி தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில், காய வைக்கிற பாத்திரத்தில் காய வச்சுக்கோங்க. காயும் பொழுது இந்த நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த பொருட்களை எல்லாம் அந்த தண்ணியில் சேர்த்து மிதமான சூட்டில் அடுப்பை எரிய விடுங்க. இந்த 300 ml தண்ணி 150 ml தண்ணி அளவுக்கு சுண்டணும். சுண்டினதுமே அது சூடாக இருக்கும் பொழுதே வேணுமென்றா இனிப்பு வேணும்னு பட்டுச்சுன்னா நீங்கள் பனங்கருப்பட்டி சேர்த்தலாம், இல்லையா நாட்டு சர்க்கரை சேர்த்தலாம். இனிப்பு கூடி போயிடக்கூடாது. அந்த காரத்தன்மை இந்த கஷாயத்தில் இருக்கிறது உங்களுடைய தொண்டையில் நீங்கள் குடிக்கும் பொழுது உணரணும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த அளவானது பெரியவங்களுக்கான அளவுங்க. இப்போ நீங்கள் 150 ml காய வச்ச கஷாயத்தை பெரியவங்க பருகிறீங்கன்னா 75 ml குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இனிப்பு மிகுந்து போயிடக்கூடாது. அந்த காரத்தன்மை நீங்கள் குடிக்கும் பொழுது உணரணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 48 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த கஷாயத்தை இரவு நேரத்தில் குடிச்சிட்டு வாங்க. 90% பேருக்கு இந்த சளியானது மலம் வழியாக வெளியேறிடுங்க. சிலருக்கு மட்டும் மூக்கு வழியாகவும், தும்மலாகவும், வாய் வழியாகவும் வெளியேறுங்க. இரவு உணவு சாப்பிட்டு 1 மணி நேரத்துக்கு பின்பு, தூங்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்பு இதை குடிச்சிடுங்க. இது பருகிறதுக்கு தேநீர் மாதிரியே இருக்குங்க. ஆரோக்கியமாக உண்போம், ஆனந்தமாக வாழ்வோம். மீண்டும் மற்றொரு அருமையான பதிவுடன் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆம்பளைஸ் கிச்சன்.